Vanakkam, Veetuku Vange. You have like an amazing culture. I like wearing sari a lot. I find it so beautiful. It's like one of the most beautiful dress in the world. Which actor do you like? I like Vijay. இந்த பைக் ஓட்ட அவங்க கத்துக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு? 3 hours max. 3 ஹவர்ஸ்ல. It's like the best feeling. You go here like off-road in Auroville like early morning with this bike. Like it's amazing. எல்லாமே இங்க இருக்கு, அவைலபிளா இருக்கு. நீங்க பார்க்கத்தான் ஃபாரஸ்ட்மே இருக்கும். So people are living here. Do you like Indian food culture? Yeah, I like it a lot. Like especially the traditional thali meal. சோறு, குழம்பு, So, yeah. ரசம், கூட்டு, பொரியல். And the appalam. அப்பளம். நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்க ஆரோவில் தான் வந்திருக்கோம். இப்போ ரீசன்ட் டைமில் தமிழ் பையன் வெளிநாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ ஆரம்பத்தில் இவங்களையும் பார்த்து நாங்கள் கப்பிள்ஸாக தான் இருப்பாங்க அப்படின்னு நினச்சோம். போக போக தான் தெரிஞ்சது, இவங்க பண்ணுற நிறைய வீடியோஸ் பார்த்த பிறகு தான் புரிஞ்சுது இவங்க கப்பிள்லாம் கிடையாது, நல்ல ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ பாபு அண்ட் லீ அவங்கள மீட் பண்ணுறதுக்கு அவங்களோட பிளேஸ்க்கே நம்ம வந்திருக்கோம். வாங்க மீட் பண்ணிடலாம். ஆக்சுவலி ஆரோவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். உள்ளே வந்து பார்த்த உடனே இந்த நம்ம படத்துலலாம் பார்ப்போம்ல, அங்கங்கே தனித்தனி வீடு ஒவ்வொரு இடத்துல இருக்கும், மித்தபடி அமைதியாக நிசப்தமாக இருக்கும்ல, அந்த மாதிரியே தான் இந்த இடமும் இருக்குது. எங்கள் உள்ள கேட்லேருந்து அவங்க தங்கியிருக்க இடத்துக்கு போகிறக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. ஆனால் பிளேஸ் பார்க்க ஒரு மாதிரி பயங்கர சில்லாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு வெயிலே தெரியல, எங்கே பார்த்தாலும் வெறும் க்ரீனரியாக தான் இருக்குது. நாங்கள் வீடு அப்படின்னு சொல்லவும் பயங்கரமாக வேறு லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் அது பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக பயங்கரமாக இருக்குது. நமக்காக தான் அவங்கள வெயிட் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஹாய், Vanakkam, Veetuku Vange. உங்களை பார்க்கறதுக்கு தான் சென்னையிலேருந்து கிளம்பி வந்திருக்கோம். வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க? Nalla you can. சூப்பர் சூப்பர், பரவாயில்ல. ஆக்சுவலி நாங்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் சென்னையில் இந்த மாதிரி ஏரியாலாம் பார்த்ததே கிடையாதா, ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் உங்ககிட்ட இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க. கண்டிப்பாக வாங்க, பேசினே போகலாம். பேசிட்டே போகலாம் வாங்க. இது ஆக்சுவலாக இது ஆரோவில், இது ஒன் ஆஃப் த ப்ராப்பர்ட்டி ஆஃப் ஆரோவில். நாங்கள் ஆரோவில் இருக்கிறோம். ஓகே. ஆரோவில் வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் மாதிரி, நத்திங்ஸ் பிலாங்ஸ் டு நோபடி இன் பர்டிகுலர். ஓகே. அப்படின்னாக்கா எதுவுமே யாருக்கும் சொந்தம்ன்ற மாதிரி ப்ராப்பராக சொல்லலாம்னாக்கா இட்ஸ் இன் ஹியூமன் ரிசர்ச் யூனிட்டி. ஸோ ஓகே, அப்போ நம்ம இருக்கிற வரைக்கும் இங்கே இருந்துக்கலாம். ஆமாம், பல நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் வந்து இங்கே இந்த இடத்த ஆரோவில்ன்றது உருவாக்கி ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஆரோவில் வந்து இது ஒரு 42-49 நேஷனாலிட்டிஸ் ஆக்சுவலி லிவிங் இயர். ஓகே. ஆமாம், இங்கே ஒரு 30 வருஷத்துக்கு மேலே ஸ்டே பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ பேர் இங்கே இருக்கும் நல்லா தமிழ் பேசுவாங்க, லோக்கலில் இன்டராக்ட் பண்ணி தமிழும் நல்லா சூப்பராக பேசுவாங்க. ஸோ அப்போ வந்து லைக் ஃபாரின்லேருந்து வந்து தான் ஆரோவில் அப்படின்ற ஒரு பிளேஸே அவங்க உருவாக்குனாங்க எல்லாருமா சேர்ந்தா, இல்லை அதுக்கு முன்னாடிலேருந்து ஆரோவில் இருக்குங்களா? அப்படின்னு இல்லை, ஆக்சுவலாக டுகெதர் எல்லாமே சேர்ந்து ஒரு தமிழாலும் நம்ம இந்தியன்ஸும் அப்புறம் ப்ளஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பீப்புள் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் நேஷ்னல்ஸ் கேம் டுகெதர் டிட் ஆஸ் அ பிளேஸ் வேர் பார்த்தீங்கன்னாக்கா நோ பொலிட்டிக்ஸ், நோ மனி, நோ ரிலீஜன், அந்த மாதிரி ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கா. ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்கு. நாங்கள் இங்கே வந்து பார்த்த உடனே எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த பிளேஸ். ஆனால் உங்களுக்கு இந்த பிளேஸ் பிடிச்சிருக்கா? I like this place a lot. It's like one of my favorite places. Why do you like this place? It's like it's so nice with like the nature around, and then like there are really nice people living here, so you can go outside, you can talk to people and interact. It's really nice. What do you like this country? I like India a lot. Like India is amazing. You have like an amazing culture. I like wearing sari a lot. I find it so beautiful. It's like one of the most beautiful dress in the world. I watched like a lot of movies, Indian movies, and that made me come here actually. Which actor do you like? Tamil or like general? Tamil.
I like Vijay. விஜய் தளபதியோட புகழ் இங்கிருந்து ஜெர்மன் வரைக்கும் பரவி இருக்கு. Which movie especially you like? I like Babu&Lee and Triple R. From Vijay. விஜய் மூவி Master. மாஸ்டர் தி பிளாஸ்டர்ல போய் தளபதி அப்படியே கவர் பண்ணிருக்காரு. ஸ்பெஷலா இங்க என்னெல்லாம் கிடைக்கும்? ஆரோவில்ல பாத்தீங்கன்னாக்கா வந்து இது ஒரு 4800 acres. ஓகே. ஸோ இங்கே வந்து இவங்களோட சாப்பாடை இங்கே உருவாக்கிறாங்க. ஸோ ஆர்கானிக் ஃபுட்டு. ஸோ ட்ரெஸ்ஸு கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரெஸ்ஸு கிடையாது, பட் காஸ்மெட்டிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே அவங்க உருவாக்குறாங்க. ஹேண்ட்மேட் சோப்ஸு மோஸ்ட்டாக ஹேண்ட்மேடாக இருக்கும். ஆர்கானிக் சாப்பாடு இது. ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டைல்னு பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்ட் ஸ்டைல்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து புதுசாக டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணுவாங்க. ஸோ மோஸ்ட்டாக எல்லா சோர்ஸஸும் ஆல்மோஸ்ட் இங்கே கிடைக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடியே வந்து அவங்க உருவாக்குறது முன்னாடினா நோ பொலிட்டிக்ஸ், நோ மனி, நோ ரிலீஜன், ஸோ நோ மனி ஃப்ளோன்ற மாதிரி. ஸோ எவ்ரி திங்ஸ் டன் ஹியர் இட் செல்ஃப்ன்ற மாதிரி மோஸ்ட்டாக. பட் ஸ்டில் வி ஆர் ஆல்சோ அவுட் சோர்சிங் அவுட் சைட், பட் மோஸ்ட்டாக தே ட்ரை டு டூ இட் எவ்ரி திங் ஹியர். எல்லாமே இங்கேயே பண்ணுற மாதிரியும் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இது ஒரு பியூட்டின்ற மாதிரி. அதேபோல் வந்து இது ஒரு கம்யூனிட்டியாக வாழ்கிறாங்க. ஸோ கம்யூனிட்டி லைஃப் ஸ்டைல். ஸோ எவ்ரி ஒன் எல்லாமே இங்கேயே சாப்பிட்ற மாதிரி, இங்கே குக் டுகெதர் அண்ட் ஒர்க் டுகெதர், living as an human unity. ஸோ as a ஒரு மனித குலமா இங்கே நோ கேஸ்ட் நோ ரிலீஜியன் எதுவுமே கிடையாது. ஸோ அதுதான். ஆக்சுவலி நான் பார்த்தேன் இந்த பைக் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. தூரத்துலேருந்து பார்க்க புல்லட் மாதிரி தெரியுது, ஆனால் கிட்ட போய் பார்த்தா இது என்ன பைக்கு? இது ஆக்சுவலாக ராயல் என்ஃபீல்டு தான். ஓகே. ஸோ டூரிங் கோவிட் டைம் வந்து நம்ம க்ரியேட்டிவாக எதாவது பண்ணலான்ட்டு வீட்டிலே உட்காந்து பண்ணது. ஸோ இது ஆஃப் ரோட் பைக்கிங் நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே ஆரல் ஃபுல்லாக பார்த்தா மோஸ்ட்டாக ஆஃப் ரோடாக தான் இருக்கும். ஆமாம். ஸோ ஆஃப் ரோடுக்காக நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது. இது இங்கே எல்லாருமே ஓட்டுவோம். இவங்க நல்லா பைக். ஓ, இவங்க ஓட்டுவாங்களா? Yeah. I learned how to drive a bike in Auroville. He taught me. ஓ, நீங்க தான் உங்களுக்கு பைக் ஓட்ட கத்துக்கிட்டீங்களா? In Germany we don't do we drive car mostly. In summertime some people drive motorbike. But here I learned how to drive. It's really nice. So மோஸ்ட்டாக யூரோப்பில் பார்த்தீங்கன்னாக்கா பைக்கு வந்து இட்ஸ் அன் எக்ஸ்பென்சிவ் ஒரு ப்ராடக்ட் மாதிரி. ஓகே. ஸோ ஒன்லி ரிச் பீப்புள் கேன் அஃபோர்ட் இட். ஏன்னா காசு ரொம்ப அதிகமாக வச்சுட்டு மட்டும்தான் ஓட்ட முடியும் பைக்குன்றது. நம்ம நாள் தான் வந்து ஆப்போசிட்டு. ரீசன் ஏன் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம யூரோப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 9 months வந்து கோல்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 3-4 months வந்து ரொம்ப இது ஸ்னோவாக இருக்கும். ஸோ ஸ்னோவில் ஓட்ட முடியாது. ரொம்ப குளிர்ச்சினா கூட நம்ம வந்து வெளியே ஓட்ட முடியாது, ஃபுல்லாக இது ஃப்ரீஸ் ஆகும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது இப்போ நம்ம ஒரு வருஷத்தில் வந்து 3 months தான் இது பைக்கே எடுக்க முடியும். அந்த சம்மரில் மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ அப்போ வந்து ஒரு பைக்கை வாங்கி அதுக்கு இன்சூரன்ஸு எல்லாமே பே பண்ணி யூ கேன் டூ இட் ஒன்லி 3 months in a year பார்த்து இட்ஸ் அ காஸ்ட்லி ப்ராடக்ட். கரெக்ட். இந்த பைக் ஓட்ட அவங்க கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு? ஓப்பனாக சொல்ல வந்தாக்கா ஆக்சுவலாக ஷீ லேர்ன்ட் இட் இன் மேபி 3 hours மேக்ஸ். 3 hours-ல 3 மணி நேரத்தில் ஷீ லேர்ன்ட். அண்ட் அவங்க நாட்டில் இது வரைக்கும் பைக்கு தொட்டதே இல்லை. ஓகே. பட் ஆனால் 3 மணி நேரத்தில் she learned it. How is this possible? எப்படிங்க இது? I mean I drive car in Germany, so I know how to drive, but motorbike is really different, you know, with the gear and everything. But it's just a lot of fun, so I wanted to learn it so badly. It's like the best feeling. You go here like off-road in Auroville, like early morning with this bike, like it's amazing. ஓட்ட கத்துக்கும்போது எங்கயாவது ஸ்லிப் ஆகி கீழ விழுந்திருக்காங்களா? பிகினிங் லைட்டா ஆச்சு, ஜஸ்ட் ஒரு 1 hourல ஃபர்ஸ்ட் பண்ண பார்த்து, பட் ஆஃப்டர் வித்தின் 2 hours அவங்க உடனே கற்றுக்கினாங்க. அது ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆமாம், such a talented girlனு நினைக்கிறேன். பைக் ஓட்டின எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? How was the experience? I mean the gear was a little bit hard to learn, gearing, but it was fine. After like showing a couple of times, first I go like slow and then after I try to go like more higher gears and go faster. I learned on some like open space, so no chance that I crush something or anything like that. So cricket ground இருக்கு. So cricket groundல தான் முன்னாடி. ஆமா. Actually வந்து பார்த்தோம், நீங்க இருந்தீங்கல்ல, அந்த வீடு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நான் அயலான் படத்துல அந்த ஏலியன் பறந்து வரும்ல, அந்த பறக்கும் தட்டு மாதிரியே இருந்துச்சு. இதுக்கான ஐடியா எங்க இருந்து? ஆரோவில் வந்து எல்லாமே வந்து ஒரு புதுவிதமா பண்ற ஒரு ஐடியா. ஸோ வெளி உலகத்தை கம்பேர் பண்ண பார்த்து அது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது தான் டோட்டல் ஐடியாவே. ஓகே. ஸோ அந்த இதில் பார்த்தா இது நேச்சுரலாக இருக்கிறதுனால வந்து ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக இருக்கிறதுனால
அந்த ஐடியா இங்கே சூட் ஆகும். இதே நம்ம வந்து பார்த்தோன்னா சிட்டியில் பண்ண முடியும். ஆமா. அது ஒரு அந்த என்வரான்மெண்ட்டுக்கு சூட் ஆகாது. ஸோ இங்கே அது அந்த ஐடியா நல்லா வந்து ஸோ ஃபாரஸ்ட்டாக இருக்கிறதுனால இந்த ஒரு இது ட்ரீ ஹவுசஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இது அப்ராட்ல இருக்க ஒரு ட்ரீ ஹவுஸ். ஆமாம் இல்லை இங்கேயே நம்ம தாராவிலே ட்ரீ ஹவுஸ் மரத்தில் வீடு கட்டி இந்த ஸோ அந்த ஒரு ஸ்டைலில் இது கொஞ்சம் கீழே பண்ணுற மாதிரி ஃபுல்லாக வுட்டன் ஹவுஸ்ன்ற மாதிரி. ஓகே, எலக்ட்ரிசிட்டி எல்லாம் எப்படி? இப்போ நாங்கள் இங்கே பார்த்தோம், எங்கேயோ போய் அவ்வளோவா வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிற மாதிரியோ அதிலிருந்து கரண்ட் வர மாதிரியோலாம் எதுவுமே தெரியல. மோஸ்ட்டாக இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இங்கே ஆரோவிலே ஒரு ரூல்ஸும் இருக்குது. ஸோ ஆரோவிலே வந்து ஒரு ஆக்சுவலாக சர்க்கிள் மாதிரி தான் இருக்கும். ரெண்டு சர்க்கிளாக போட்டு ஒன்று சிட்டி சர்க்கிள்னுவாங்க, ஒன்று வந்து க்ரீன் பெல்ட்னுவாங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கிறது வந்து க்ரீன் பெல்ட்னா ஃபாரஸ்ட் ஏரியான்ற மாதிரி. ஓகே. ஸோ நம்ம இங்கே எலக்ட்ரிசிட்டி குத்துனாக்கா டெவலப் ஆகிடும். ஒன்ஸ் எலக்ட்ரிசிட்டி வந்தாலே வந்து வி நீட் டு கட் ட்ரீஸ்ன்ற மாதிரி. நான் டெவலப்மெண்ட்டுக்கு மெயின் சோர்ஸ் பார்த்தா எலக்ட்ரிசிட்டி தான். ஆமாம். ஸோ அதனால் நாங்கள் மோஸ்ட்டாக அங்கே வந்து சோலார் பேனல் யூஸ் பண்ணுவோம். பேக்கப்புக்கு ஸ்டில் வி ஹாவ் எலக்ட்ரிசிட்டின்ற மாதிரி. நாங்கள் இங்கே உள்ளே வரதுக்கே வந்து ரொம்ப நேரம் ஆச்சு ட்ராவல் பண்ணி வரதுக்கே, ஏன்னா மெயின்லேருந்து இங்கே வரதுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் க்ராசரி எல்லாம் வெளியிலேருந்து தான் வாங்கிட்டு வருவீங்களா? க்ராசரி பார்த்தா எங்கள் ஆரோவில்ல வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் இருக்குது. ஸோ அங்கே மோஸ்ட்டாக வந்து நம்ம வாங்கிக்கலாங்க. இங்கேயும் வந்து புத்துஸ்ன்னு சொல்லுவாங்க. புத்துஸ்னா இட்ஸ் ஃபார் எவ்ரி ஒன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. ஸோ அங்கேருந்து நாங்கள் இது காய்கறி வாங்கி வந்து ஒரு ஸ்டாக் வச்சுக்கோம். பட் எல்லாமே இங்கே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்க்கத்தான் ஃபாரஸ்ட்டுமே இருக்கும். ஸோ பீப்புள் ஆர் லிவிங் ஹியர் ஈச் அதர் க்ளோஸ் டு பை தான். உங்கள் கண்ட்ரியில் ஃபுட்டோட கல்ச்சர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் இந்தியாவில் ஃபுட் கல்ச்சர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ டு யூ லைக் இந்தியன் ஃபுட் கல்ச்சர்? Yeah, I like it a lot. Like especially the traditional thali meal with like all the different kinds of taste like together. It's really nice. I like it a lot. We don't have like this kind of food in Germany a lot, so it was really nice to experience here. Like to eat on the banana leaf also. It's really nice. Which is your favorite food? Thali meal is my favorite. Oh, சோறு, குழம்பு, ரசம், கூட்டு, பொரியல். And appalam. Appalam. Are you know to cook? Koncham, I'm learning how to do like Indian foods. Like dosa I can make and yeah. அவங்க குக் பண்ணுற ஃபுட்லேயே உங்களுக்கு எது பிடிக்கும்? அவங்க இது சாப்பாடு சமைப்பாங்க. அது அப்பளம் ஈஸியாக பொரிச்சுடுவாங்க. அது ஈஸி. அப்புறம் தோசை சுடுவாங்க. ஸோ தோசை நல்லா சுடுவாங்க. ஓகே, தோசை தான் அவங்க சமைக்கிறதுல உங்களுக்கு பிடிக்கும்? தோசை தான் சமைப்பாங்க. ஸோ அது இப்போ கற்றுக்கலாம். நான் அவங்க ஊரில் கிரேப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ கிரேப்பும் தோசை ஆல்மோஸ்ட் சேம் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங்கிற மாதிரி வரும். ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாக பண்ணுறோம். ஆக்சுவலி நாங்கள் வெளியே வந்தோம். வெளியே இருக்கிற ஹீட் வந்து உள்ளே சுத்தமாக தெரியவே இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நம்ம வில்லேஜ் சைடே பார்த்தீங்கன்னா கீத்து வீடு அந்தளவுக்கு இருக்காது, எல்லாமே மாடி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதனால் கீத்து வீடு ப்ரிஃபர் பண்ணுறீங்க? கீத்து தான் வந்து ஆக்சுவலாக வந்து ஆதி காலத்துலேருந்து நம்ம அது பண்ணுது. ஸோ வந்து நம்ம இப்போ உள்ளே பார்த்தோம்னா நம்ம ஏசி போடுறது கிடையாது. ஸோ நேச்சுரல் கூலிங் இருக்கிறதுனால ஸோ கீத்து பார்த்தா நம்ம நேச்சுரலாகவே வந்து இட் ஹோல்ட் த ஃப்ரெஷ்னஸ். ஸோ அதனால தான் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாகவே போனது. ஸோ இது நம்ம எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்குன்றதுக்காக ஃபுல்லாக எக்கோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஆக்சுவலி உங்கள் கண்ட்ரியில் வந்து கோல்டு தான் அதிகமாக இருக்கும், சன் இந்த அளவுக்கு இருக்காது. ஸோ இந்தியாவில் வந்து சன் ரொம்ப டூ மச்சாக இருக்கும். இந்த கிளைமேட்க்கு எப்படி அடாப்ட் ஆனீங்க? Actually, I like the hot climate a lot. Actually, I like to flee the cold winter in Germany sometimes. But yeah, it's a little bit different because it's like more practical to stand up early in the morning and rest in the afternoon when it gets like really hot, and then you go out again in the evening or you make a little bit more slow in the afternoon and like drink a lot of water. I learned these kind of things, but still I like to be in the hot weather a lot and like go for swimming in the ocean, stuff like that. Surfing I do, yeah.